கோர்ட் வந்தோம்னா ஒருத்தருக்கும் பக்கத்தா இருக்குல்ல. நாங்க சொல்றதையும் கேட்டு நீங்க சொல்றதையும் கேட்டு தான் கோர்ட் தீர்மானம் வழங்கும். கோர்ட் வந்து பக்கத்தா இருக்குல்லாத ஒரு தீர்மானம் அது. அதைத்தான் சொல்றாங்க. இவர் எல்லாமே சம்பந்தி சோசியல் மீடியாவில் விரட்டி நாங்க சொல்லி இல்லம்மா, நாங்க சொல்ற கதை இல்லை. அவருக்கு ஒரு வளம் கொண்டிருக்குன்னு சொல்லி பொலிஸ் தெரிய வந்ததும் நேற்றுதான். அப்படின்னாடி பொலிஸ் வந்து சோசியல் மீடியாவுக்கு ஒன்றுமே கொடுத்தோம், அவர் சம்பந்தமா தகவல் கொடுத்தோம், இந்த இன்சிடென்ட் சம்பந்தம் ஒன்றுமே சரி அது சம்பந்தமா இந்த தங்காட்சி ඉක්වාරි වෙන්නේ. හරිද? මෙයාට නඩුවක් තියෙනවා. මේ පොඩුක්කොට පොලිසියෙන් දැම්මාර ෆොටෝ වර්ක් කරපු නඩුවක් තියෙනවා දැනගත්තොත් අපි ඒක අපි දන්නේ නැහැ කලින්. අපි දන්නේ නැහැ. එහෙනම් අපි යන්නේ කුස්ක දවසේ කියන්න ඕනේ. ඒක කිව්වෙත් නැහැ අපි. කියන්න ඕනේ. ඒක බඩුකොට පොලිස් ආලා ඉවර ගන්න නෑ නෑ ඉන්න නඩුවක් ඕ අල්ල බලන්න නෑ ඉන්නකෝ අපි ඒකවත් කිව්වේ නෑ. අද கூட පොලිස් இல்ல. அது சம்பந்தமா தெரிய வந்தது. ඒක වාහනේ පිටතට නෑ. කියන්නේ ඒක කර නෙමෙයි මේ නෑ වෙන කොහෙන්ද උන්නේ නෝගේ? ඒක තමයි ඉන්නේ. உங்களுக்கு வாஜே இப்ப நீங்க சொல்றீங்க Facebook අපි දන්නවා කියන්නේ දිගටනේ මොලද අවർക്ക് දෙවිද කියලා முடிவு හරි දේ කරයි කියන්නේ පොලිසිය වරදක් කළා දෙනවා පොලිසියට දඬුවම් දෙන්න බෑ இப்போ வண்டர் இப்போ வந்து விலை கொடுங்க ஒரு சரியான விஷயம் செஞ்சு தருவாங்க இப்போ இந்த விசாரணை வந்து ஒரு பிரச்சனை நீங்க போகும் யாழ்ப்பாணத்துல குற்றத்தடுப்பு அந்த டிவிஷன் இதில் இருக்கிறாங்க அவங்க தான் செய்யறாங்க கேஸ் அவங்களுக்கு சரியா நியாயமாக கிடைக்கும் நீங்க யோசிக்க போலீஸ் போலீஸ்